அடுத்து வரும் 2 தினங்களை பொறுத்தவரையில் தமிழகம் மற்றும் புதுவையில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யக்கூடும். டீயை குடிச்சாதான் உடம்புல ஒரு கிளுகிளுப்பு கிடைக்கும். கிளைமேட் இஸ் பிளஸ்ன்னு பொண்ணுங்க ஸ்டேட்டஸ் போட்டா, எஸ்டிஆர் ஃபார் லைஃப்னு போட்டா, அறிவு இருக்கா? ஓ சாரி ப்ரோ, இளையராஜா ஃபார் லைஃப்னு போட்டா, இருட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த கிளைமேட்டுக்கு ஒரு பஜ்ஜி போடுறி அப்படின்னு நம்ம அப்பாக்கள் ஆர்டர் போட்டா, இட்ஸ் ரெய்னிங் ஹார்ட், ஐ எம் ஹார்ட், ஆர் யூ ஹார்ட் அப்படின்னு பிளே பாய் ஸ்னாப் போட்டா, மக்கள் ஜாலியாக ஸ்விம்மிங் பூலில் ஆடுறாங்கன்னு சன் டிவியில் நியூஸ் போட்டா, ரமணன் ஐயா பவரில் ஒரு ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் விட்டா, அடுத்த ஒரு வாரம் நீங்கள் இருக்க போகிறது சென்னை இல்லை சொர்க்கம். புயலே வந்தாலும் கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு ஓயா போக பிளான் போடுற ஆம்பளை சிங்கங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். கொசக்காட்டியில் கரண்ட் இல்லாமல் சொர்க்கத்தை என்ஜாய் பண்ணுற எல்லாரும் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகே பாய். Fantastic, touch me